ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நாகாசோல நேச்சுரல்ல தீபாவளி ஆஃபர் எப்ப அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்டே இருந்தீங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா நேத்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஆஃபர் 3ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. ஏன் இந்த வாட்டி அதிக நாள் நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஆயுத பூஜை எப்ப பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஆஃபர்ல வந்து ஸ்கின் ஆயில், க்ளோ சீரம், கால்சியம் பவுடர் இது எல்லாமே வந்து ஃப்ரீயா கொடுத்துருந்தோம். அப்பயே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க ரொம்ப ரொம்ப நல்ல ஆஃபரா போட்டிருக்கீங்க, பட் இது வந்து நீங்க அதிக நாள் கொடுக்கவே இல்லையே, தீபாவளிக்காவது அதிக நாள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி வரைக்கும் அதனால தான் வச்சிருக்கோம். நீங்க இதை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா 1/4 கிலோ கால்சியம் பவுடர் உங்களுக்கு வரும். ஸ்கின் ஆயில்லாம் பாத்தீங்கன்னா எல்லா விதமான ஸ்கின் பிரச்சனைக்கும் யூஸ் பண்ணலாம். க்ளோ சீரம்லாம் நம்மள செம்ம க்ளோ ஆக்கிடும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயா வருது. தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ள உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜும் கிடையாது. இந்த ஆஃபர் நம்ம கிட்ட மொத்தமா வாங்கி சேல் பண்றாங்களோ அவங்களுக்குமே இந்த ஆஃபர் இருக்கு. ஸோ எல்லாருக்குமே இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர், அதாவது வாட்ஸ்அப் நம்பர், அப்புறம் நம்ம கிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு இந்த லிஸ்ட் எல்லாமே நான் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, எல்லா டீட்டெயிலும் வரும். தேங்க்யூ.